ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்ஆர் சுவை. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த லட்டில் நம்ம சர்க்கரையும் வெல்லமும் ஆட் பண்ணாமல் நல்லா ஸ்வீட்டாக பண்ணியிருக்கோம். இதை எப்படி பண்ணாலும் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஃப்ரை பண்ண வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா அது ஜஸ்ட் 1 மினிட் ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஒரு 3/4 கப்பு பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஒரு ஜஸ்ட் 1 மினிட் ஃப்ரை பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 கப் அளவு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 60 செகண்ட் ஃப்ரை பண்ணால் போதும். ஆக்சுவலாக இது அந்த ஹீட்லேயே அந்த கடுகு மாதிரி பொரிய ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஆற விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறின உடனே நம்ம இது ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இதை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு கப் அளவு டேட்ஸ் எடுத்திருக்கேன், அதாவது பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு அதே பேன்லேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச டேட்ஸை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிங்க. இதை ஒரு கண்டினியூஸாக ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஆக்சுவலாக இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்ச பவுடரில் இதை நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரில் இதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பவுடரையும் இந்த டேட்ஸையும் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் ஆட் பண்ணலை, நீங்கள் விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வர ஒரு லட்டு எடுத்தாலே போதும், அவ்வளோ ஹெல்த்தியான லட்டு இது. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இதை நீங்கள் 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு லட்டு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.